Dan kalimuratin, macam baru Kalvi Olivera pun nihal cundan, ini dengar kende, dan pati shokuman. Dan kalimuruman adi, manusia kali nan mekardi, thoda ciah, pada tertenggalai Olivera pi varisan dadi. Anja, pada itle nanum panggar tu nahe, ini baru Madri bina tal petiya teram erd kana iran dan thawanai Madri bina akal petiya pada ituran, umur esan dikinde. Kadangnya iranda thawane galle khaccha pada enggalai mutuat kahum. Anja bina tal kel war amindirikwandrup. Bina tal kel kena enggal war pada galai kewandum enbas peti nanggal ingge kalanduri ada mandirikinrup. Nanggal over bina wah ingge pati chelle rikinrup. Anja bagele mudalad bina wah enggal pati galai iran dal. Oru acara kani jah firadi gudal samanda patta oru bina wahum. Inda bina bile mudalad aghe ingge acara kani enggal kuriya anbaruman enggal tarap pattulen. Inda anbaruman enggal enggal firadi gudan mulam inda kova yen parumadiye enggal kandariya mudiyum. Av eksaan naal yenam parumanat terdikundradu. Vayyan irandu yenam parumanat terdikundradu. Aghe moonru tera irande saha ette tera naal yen bala. Akhirnya, idan perumadi nanggal kanum bodu ar sahe, atna alu mupati rende, awi rende nanggal sekum bodu mupati atua. Iduwatta individu men berai, bihida mahat terabandum. Nah iduwatta individu te ninggal mudahil pinna mahat erdi kulla bandum. Adan pinnere nanggal bihida mahat mati kulla mudiyum. Akhirnya mudahil pinna mahat erdet kah nanggal nuril iduwatta indi erdet mudiyum. Idan nanggal surukum bodu nanggen erdet mudiyum. Ini nanggal wihida mahaludum bodu, en benda. Ini sada wihida mahaludade, ini pinna mahaludade, ada wihida mahaludad. Fail. Macam mana bina, thodai petiya, patilung gora enda mudan meyengkar, patilung gora enda mudan meyengkar. Mudan meyengkar en benda, irand kaharani khalai matung konda enggal mudan meyengkar ahum. Anu wahai nanggal, ellil parak kodiya, mula hanggalai aladi kaluam, irande. Ainde, erle, enbenawa. Macam orang saman bad ingat thara patulade. E saman bad etiite, ingat thariya akarnya mausolla padinra eksin permadiye nanggal kandar yabund. Akhwe eksin permadiye nanggal kano datkah. Mulawa nanggal mudal, mundu enemilakkate nanggal illa macihum. Adatkah, irandi eks, saya irandi, kerl ainde, saha mundu. Orang muda ini nanggal iru fakkung kali kumbudu, inggerende muda ini nanggal akan jamudiyup. Akhwe ingg muda akan capatte bertade, akhwe mida mahiru pade, ayende saman unba ar. Ayende illamu cederkan nanggal irandu fakkung saman baten irandu fakkung ayende nahl nanggal perik kumbudu, ingg ayende anu bertte padam, akhwe irandu x saya irandu saman. Mupadai enak perapad. Tadpole iranda illamu cederkan, nanggal iru vakum iranda ini nanggal kutekolu. Ahwe ingga iranda eksaanadi, mupati iranda kecamanen perapad. Iru vakum iranda ini nahl vakum bodu eksaanadi ingga padinara ahwe padiyapad. Ahwe yoru saman batte tiikum mura ingga khata patulad. Adatta ayinda aduina avuk kecelu. Kami inggal saya dasam iranda ayindai pinna mahat terah. Idenya inanggal pinna mahat eldum bodu. Mudah awda kami inggal nur peten inggal pinna mahat eldum ayandal nuril. Iriwat ta indi eldum bodiyum. Apoldom pinna inggal eliya badi bil elda pada bandum. Inam kolhai nadi pada yel parkum bodu. Nanggal idai nali londu yena eldum bodi. Idenya sada vida mahat terah. Sada bida maha nanggal eldum bo dasamattei nanggal mudal pinna maha eldi kolla bandum. Ahwe nuti padna indi ingkul nuru yena eldi kolla mudiyum. Pakhudiya nuru ahulla pinna maha de sada bida maha varayula kana perda patulade. Ahwe adan adi pada ilai ide nuti padna indi bida mena nanggal kurikya mudi. Idivati nanggin ella karani khalaim nanggal elda bandum. Karani khal inral inna anru teri udayam terindu terindal tan. Nanggal karani petiya budaya enggalai enggak kurang mudi. Karani enbadu organai, midi endi wahk mandgalan itum, awan in karani galahum. Adaradi padeil parkum bodi irwati nanggin karani galah nanggal enggak parka bodi. Onru, irande, moonru,
நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு இவை இருபத்தி நாலின் காரணிகளாகும். இருபத்தி நான்கிற்கு இங்கு உள்ள காரணிகள் எழுதப்பட்டுள்ள மொத்தமாக எட்டு காரணிகள் இருபத்தி நான்கில் காணப்படுகின்றன. கூட்டுக நாங்கள் திசைகுண்டன்கள் தரப்பட்டுள்ளன. திசைகுண்டன்களை கூட்டும்போது ஒரே அடையாளமாக இருந்தால் அவற்றை நாங்கள் கூட்டிக்கொள்ள வேண்டும். பதிமூன்று, எப்போதும் விடையின் முன்னால் பெரிய எண்ணின் அடையாளம் இடப்பட வேண்டும். அந்த வகையிலே பெரிய எண் எட்டு, அதன் அடையாளம் மறை. ஆகவே மறையெட்டா, மறை பதிமூன்று. ஆ, தொடர்ந்து அடுத்த வினாவுக்கு செல்வோம். செங்கோண முக்கோணி ஒன்றுவே வாய்ந்து அதன் புயமுச்சி என்பவற்றை குறிக்க. செங்கோண முக்கோணி என்பது ஒரு கோணம் செங்கோணமாக உள்ள முக்கோணியானது செங்கோண முக்கோணியாகும். இங்கே பார்த்தீர்களா இருந்தால் ஒரு கோணம் செங்கோணமாக காணப்படும் முக்கோணியானது செங்கோண முக்கோணியாகும். இவை புயம் என கருதப்படும். இந்த புயங்கள் சந்திக்கும் இப்புள்ளியானது உச்சியாக கருதப்படும். ஆகவே ஒரு செங்கோண முக்கோணியானது வரையப்பட்டு அதன் புயம் உச்சி என்பன குறிக்கப்பட்டுள்ளது. போக்காப்பே பொது காரணிகளுள் பெரியது. இந்த பொது காரணிகளுள் பெரியதை காண்பதற்கு பல வழிகள் காணப்படுகின்றன. முதன்மை காரணியின் பெருக்கமாக எழுதி எழுதுவது, காரணிகளை பயன்படுத்தி எழுவது என பல விடயங்கள் காணப்படுகின்றன. ஆகவே நாங்கள் பார்ப்போம் போக்காப்பையை முதன்மை காரணிகளின் பெருக்கமாக எழுதி காண்பும் முறையை இங்கு அவதானியுங்கள். ஆகவே பதினாறை நீங்கள் முதன்மை காரணியின் பெருக்கமாக எழுதும் போது இரண்டு தர இரண்டு தர இரண்டு தர இரண்டு என எழுத முடியும். பதினெட்டை முதன்மை காரணியின் பெருக்கமாக எழுதும் போது இரண்டு தர மூன்று தர மூன்று என எழுத முடியும். இருபத்தி நான்கை நாங்கள் முதன்மை காரணியின் பெருக்கமாக எழுதும் போது இரண்டு தர இரண்டு தர இரண்டு தர மூன்று என எழுத முடியும். ஆகவே இவற்றை நாங்கள் சோடி சேர்க்க வேண்டும். இது நாங்கள் சோடியை சேர்த்து கொள்ள வேண்டும். இச்சோடியை நீங்கள் பார்த்துக்கலாம் இருந்தால் இது ஒரு சோடி காணப்படுகின்றது. இங்கு நாங்கள் வேறு சோடிகள் எடுப்பதற்கு இல்லை. நாங்கள் இங்கு எடுக்க போவாங்க இங்கு மூன்று காணப்படுகின்றது, மேலே மூன்று இல்லை. ஆகவே நாங்கள் இங்கு பார்த்துக்கலாம் இருந்தால் போ காப்பே பொது காரணிகளுள் பெரியது இரண்டு. இச்சோடியிலிருந்து ஒன்றை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு சோடி பொருத்தமாக காணப்படுமா இருந்தால் இரண்டு சோடி எண்களை நீங்கள் பெருக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டில் எத்தனை கால்கள் உள்ளன? ஒன்றில் நான்கு கால்கள் உள்ளன. ஆகவே இரண்டில் எட்டு கால்கள் உள்ளது. ஒழுங்கான ஐங்கோணிக்கு எத்தனை சமச்சீர் அச்சுக்கள் உள்ளன? ஐங்கோணி என்றது இவ்வாறான வடிவம் ஒன்றில் காணப்படும். ஒழுங்கான ஐங்கோணி என்பது எல்லா பக்க நீளங்களும் சமனாக காணப்படும் ஐங்கோணியானது ஒழுங்கான ஐங்கோணியாக கருதப்படும். அதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கும்போது ஒழுங்கான ஐங்கோணிக்கு ஐந்து சமச்சீர் அச்சுக்கள் காணப்படும். ஒழுங்கான உருக்க தள உருக்களுக்கு பக்கங்களின் எண்ணிக்கைக்கு சமனான அளவு சமச்சீர் அச்சுக்கள் காணப்படும். ஆகவே இது ஒழுங்கான உருவு என்பதால் ஐந்து பக்கங்கள் காணப்படுகின்றன. ஆகவே சமச்சீர் அச்சுக்களின் எண்ணிக்கையும் ஐந்து காணப்படும். பதிமூன்றாவது வினாவுக்கு செல்வோம். முதல் ஏழு சேர்த்தி எண்களை எழுதுக. சேர்த்தி எண்களை எழுவதற்கு முன்னால் சேர்த்தி எண்கள் என்றால் என்ன என்ற விடயத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சேர்த்தி எண் என்பது இரண்டுக்கு மேற்பட்ட காரணிகளை கொண்ட எண்களை நாங்கள் சேர்த்தி எண்கள் என வரையறுக்கப்படுத்துவோம். அந்த வகையில் இரண்டுக்கு மேற்பட்ட எண்களை கொண்ட முதலாவது எண்ணாக நாங்கள் பார்க்கப்படும் எண் நான்கு ஆகும். அதன் பின்னர் ஆறு, அதன் பின்னர் எட்டு, அதன் பின்னர் ஒன்பது, பத்து, பனிரெண்டு, பதினான்கு. இது முதல் ஏழு சேர்த்தி எண்கள். முதலாவது சேர்த்தி எண் நான்கு ஆகும். இரண்டு காரணிகளுக்கு மேற்பட்ட காரணிகளை கொண்ட எண்கள். இடையிலுள்ள எண்களுக்கெல்லாம் இரண்டு காரணிகள் மட்டுமே வரும். அதனால் நான் அவற்றை நான் எடுத்துக்கொள்ளவில்லை. நிலட்டிய பகுதியை பின்னமாக தரு. இங்கே பார்த்துக்கலாம் இருந்தால் நிலட்டப்பட்ட பகுதியை நீங்கள் பார்க்கும்போது மொத்தமாக காணப்படும் பகுதி நாங்கள் இதனூடாக போட்டு பார்க்கும்போது இரண்டு நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பகுதிகள் மொத்தமாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதிலே இரண்டு நாலு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது பகுதி நிலந்திட்டப்பட்டுள்ளது. ஆகவே பதினாறில் ஒன்பது என்பதா. மற்றும் ஒரு பிரதியிடல், இது வர்க்கங்குடனான கோவைகளை பிரதியிடல் பார்க்கப்படுகின்றது. எக்ஸ் ஆனது மூன்று ஆகும், ஒய் ஆனது ஒன்று எனும் தரப்பட்டுள்ளது. முதலில் இந்த கோவையை நீங்கள் பிரதியிட முதல் வெற்றியை நீங்கள் விரித்தெழுதி கொள்ள வேண்டும். அவிரித்தெழுதும் போது இரண்டு தர எக்ஸ் தர ஒய் தர ஒய் சக மூன்று தர ஒய் தர ஒய்யா. இப்போது பிரதியிடுவோம். இரண்டு எக்ஸ் ஆனது மூன்று எனும் பிரமாணத்தை எடுக்கின்றது, ஒய் ஆனது ஒன்று எனும் பிரமாணத்தை எடுக்கின்றது. சக மூன்று
வையானது ஒன்று எனும் பிரமாணத்தையும் அடுத்த வையானது ஒன்று எனும் பிரமாணத்தையும் எடுக்கின்றது. ஆறு சக மூன்று மேட்டை நீங்கள் கூட்டும் போது ஒன்பதா. நான்காவது ஒற்றை எண்ணையும் நான்காவது சதுர எண்ணையும் காண்க. இவன்களுக்கிடையில் ஏதாவது தொடர்பு காணப்படுமா என்பதை பற்றி நாங்கள் ஆராய்வோம். நாலாவது ஒற்றையன் எனும்போது முதலாவது ஒற்றையன் ஒன்று, அதன் பின்னர் மூன்று, ஐந்து, ஏழு. இது நான்காவது ஒற்றையன். நான்காவது சதுரன், நான்காவது சதுரன் நான்கு தர நான்கு பதினாறு ஆகும். நீங்கள் நான்கு ஒற்றையனை கூட்டும்போது நான்காவது சதுரன் பெறப்படும். பாருங்களோட தொடர்பைக்காக நீங்கள் இரண்டு ஒற்றையன்களை கூட்டும்போது மூணு மூன்று நான்கு ஆகிய இரண்டாவது சதுரன், மூன்று ஒற்றையன்களை கூட்டும்போது ஒன்பது மூன்றாவது சதுரன் ஒன்பது, நான்கு ஒற்றையன்களை கூட்டும்போது பதினாறு வருகின்றது, ஏழும் ஐந்தும் பன்னிரெண்டு நாலும் பதினாறு வருகின்றது. இது நான்காவது ஒற்றையனுக்கு சமனாகும். நான்காவது ஒற்றையன் நான்கு ஒற்றையன்களை கூட்டும்போது நான்காவது சதுரன் பெறப்படும். ஆகவே ஒற்றையன்களுக்கும் இந்த சதுரன்களுக்கும் இடையே சிறிய தொடர்பொண்டு காணப்படுகின்றது. ஆகவே ஐந்தாவது சதுரனை நீங்கள் பெறுவதற்கு ஐந்தை ஐந்தால் பெருக்க வேண்டும், அல்லது முதல் ஐந்து ஒற்றையன்களின் கூட்டுத்தொகையானது ஐந்தாவது சதுரெண்ணை உங்களுக்கு கிடைக்கக்கூடியமாயிருக்கும். ஆகவே ஐந்து ஒற்றையன்களின் கூட்டுத்தொகையானது ஐந்தாவது சதுரெண்ணாக நாங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், சுருக்குக, நாலு கிராம் ஐநூறு மில்லி கிராமிலிருந்து ஒரு கிராம் தொள்ளாயிரத்தி அஞ்சு கிராமை நான் கழிக்க வேண்டும். ஆகவே இங்கு கிராம் கிராம் மில்லி கிராம் இவர் நான்கு ஐநூறு, இவர் ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. கழிக்கும்போது பத்தில் ஐந்து போனால் ஐந்து, ஒன்பது ஏழு போகும்போது இரண்டு, பதினாலு ஒன்பது போகும்போது ஐந்து, மூணில் ஒன்று போகும்போது இரண்டு. ஆகவே இரண்டு கிராம் ஐநூற்றி அஞ்சு மில்லி கிராம் ஆகும். மற்றொரு திணிவு பற்றிய தொடர்பின் ஊடாக நாங்கள் அறிந்து கொள்வோம். மில்லி கிராமுக்கும் கிராமுக்கும் இடையான தொடர்பு, ஒரு கிராமானது ஆயிரம் மில்லி கிராமுக்கு சமனானது. ஒரு கிராமானது ஆயிரம் மில்லி கிராமுக்கு சமனானது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பதிமூன்று கிராம் நூற்றி அஞ்சு மில்லி கிராம் என்பது மில்லி கிராமில் தருக. ஆகவே பதிமூன்று கிராம் என்பது பதிமூன்றாயிரம் நூற்றி இருபத்தைந்து. நீங்கள் சேர்க்கும்போது பதிமூவாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து மில்லி கிராம் ஆகும். ஏறு வரிசையில் எழுதுக. இங்கு ஏறு வரிசையில் பின்னங்களை எழுதும்போது தொகுதி எண்கள் சமனாக காணப்படுமாகிருந்தால் பகுதி எண்ணிலே பெரிய எண்ணானது அப்பின்னத்தின் சிறிய பெறுமதியை தரும். ஆகவே தொகுதி எண் எல்லாமே இங்கு இரண்டு ஆக காணப்படுகின்றது, சமனாக காணப்படுகின்றது. ஆகவே இங்கு பகுதி எண்ணிலே பெரிய இலக்கமானது சிறிய எண் பின்னத்தை தரும். ஆகவே அதன்படி பார்க்கும்போது ஒன்பதில் ரெண்டு ஆனது சிறிய பின்னமாகவும், அதன் பின்னர் ஏழில் இரண்டு ஆனது சிறிய பின்னமாகவும், அதன் பின்னர் ஏழில் ஐந்தில் ஐந்தில் இரண்டு ஆனது சிறிய பின்னமாகவும், இறுதியாக நாலில் ரெண்டு சிறிய பின்னமாகவும், அதனைத் தொடர்ந்து மூன்றில் ரெண்டு சிறிய பின்னமாகவும் காணப்படும். ஆகவே தொகுதி எண்கள் மாறாமல் காணப்படும் இடத்து பகுதி எண்ணிலே பெரிய இலக்கமானது சிறிய பின்னத்தையும், பகுதி எண்ணிலே சிறிய இலக்கமானது பெரிய பின்னத்தையும் தரும். இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து மில்லி லீட்டரை லீட்டரில் தருக. லீட்டருக்கும் மில்லிலிட்டருக்குமான தொடர்பை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே ஒரு லீட்டரானது ஆயிரம் மில்லிலிட்டருக்கு சமனாக காணப்படும். இதன் அடிப்படையிலே நாங்கள் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து மில்லிலிட்டரை நீங்கள் லீட்டரில் தர வேண்டும். ஆகவே மில்லி லீட்டரை லீட்டராக மாற்றுவதற்கு ஆயிரத்தினால் வகுக்க வேண்டும். ஆகவே ஆயிரத்தினால் வகுக்கும்போது நாங்கள் எவ்வாறு இதனை வகுப்பதாக இருந்து பார்த்து கொள்ளுங்கள்.
இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்தை நீங்கள் ஆயிரத்தி நாள் வகுக்க வேண்டும். ஆயிரத்தி நாள் வகுப்பதற்கு மூன்று தசம புள்ளி மூன்று தானங்கள் தள்ளி குத்திட வேண்டும். ஆகவே இரண்டு தசம் ஐந்து ஏழு ஐந்து லீட்டரா. ஆகவே லீட்டரை மில்லிட்டராக மாற்றுவதற்கு ஆயிரத்தால் பெருக்க வேண்டும். மில்லிலிட்டரை நீங்கள் லிட்டராக மாற்றுவதற்கு ஆயிரத்தால் வகுக்க வேண்டும். ஆகவே இந்த தொடர்பை நீங்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தால் பெருக்குவதற்கு மூன்று பூஜ்ஜியங்களை சேர்க்க வேண்டும். ஆயிரத்தால் வகுப்பதற்கு நீங்கள் தசம புள்ளிவிட வேண்டும் அல்லது மூன்று பூஜ்ஜியங்களை அகற்ற வேண்டும். ஆகவே இது பகுதி ஒன்றிலே பெறப்பட்ட வினாக்களாக. இப்போது நாங்கள் பகுதி இரண்டு வினாவுக்கு செல்ல இருக்கின்றோம். பகுதி ஒன்றிலே இருபது வினாக்களை நாங்கள் அவதானம் செலுத்தி இருக்கின்றோம். இருபது வினாக்களும் வேறு வேறு அலகிலே அமைந்த வினாக்களாக. இப்போது நாங்கள் பகுதி இரண்டுக்கு செல்ல இருக்கின்றோம். இந்த பகுதி இரண்டிலே இருக்கக்கூடிய வினாக்களுக்கு நாங்கள் எவ்வாறு விடையளிப்பது என்பது பற்றி கவனம் செலுத்துவோம். இங்கு ஒரு வட்டம் தரப்பட்டுள்ளது. இவ்வட்டத்திலே காணப்படும் பகுதிகள் பற்றி நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். வட்டத்திலே நடுவில் காணப்படும் பகுதியானது மையம் என அழைக்கப்படும். மையத்திலிருந்து பரிதிக்குள்ள தூரமானது ஆரை என அழைக்கப்படும். ஆரை இவையெல்லாம் ஆரைகள் என அழைக்கப்படும். பரிதியுள்ள இரண்டு புள்ளிகளை இணைக்கும் கோடானது மையத்தூடாக செல்லுமாயின் அதனை நாங்கள் விட்டம் என அழைப்போம். ஆகவே நீங்கள் மையத்திலூடாக போகும் கோடை நீங்கள் வரைவிகளாக இருந்தால் அதை நாங்கள் விட்டமாக கருத முடியும். இக்கோடு நீங்கள் மையத்திலூடாக செல்லாமல் இவ்வாறு போகுமாக இருந்தால் அதை நாங்கள் விட்டமாக கருத முடியாது. இதன் பெயர் நான் ஆகும். ஆகவே மையத்தில் உள்ள வரைவிலுள்ள இரண்டு புள்ளிகளை இணைக்கும் கோடு மையத்திலூடாக சென்றால் மட்டுமே அது விட்டமாக பார்க்கப்படுகின்றது. இதுவே மையமாகும். மையத்திலிருந்து பரதிக்குள்ள தூரமானது நீங்கள் எங்கெடுத்தாலும் அதனை ஆரை என நாங்கள் கருதுவோம். வட்டத்தை சுற்றியிருக்கும் பகுதியானது பரிதி என அழைக்கப்படும். இவ்வாறு வட்டத்தில் உள்ள பகுதிகளானது நாங்கள் ஏற்கனவே வட்டமெனும் பாடத்தில் கற்றிருக்கின்றோம். இதன் அடிப்படையிலே ஓபியின் விசேட பெயர் யாதென கேட்கப்படுகின்றது. ஓபி என்பது மையத்திலிருந்து பரதிக்குள்ள தூரமாகும். ஆகவே இதனை நான் சொல்லினான் ஆரை என அழைக்கப்படும். ஆரை இதனை நாங்கள் ஆரென கருதுவோம். ரேடியஸ் என்பதால் இதனை நாங்கள் ஆரனும் சிமோ லெட்டர்ஸ்லே ஆங்கில எழுத்தினால் வகை குறிக்கப்படும். விட்டத்தை பெயரிடுக. விட்டம் என்பது மையத்தூடாக செல்லும் கோடு ஆகும். பரிரெண்டு புள்ளி இணைக்கும் போது அது மையத்தூடாக செல்லுமாயின் அது விட்டமாகும். அந்த வகையில் நாங்கள் பார்த்துக்கலாம். ஏபி என்பது விட்டமாக காணப்படுகின்றது. சிஇ என்பது விட்டமாக காணப்படுகின்றது. இதெல்லாம் விட்டமாக பார்க்கப்படுகின்றது. ஏபி என்பது விட்டம், சிஇ என்பது விட்டமாக பார்க்கப்படுகிறது. ஓடி சமன் ஐந்து சென்டிமீட்டரின் ஏபியின் நீளம் யார்? ஓடியானது ஐந்து சென்டிமீட்டர். ஓடி என்பது ஆரை ஆகும். ஆரை ஐந்து சென்டிமீட்டர். ஆகவே ஓபியும் ஐந்து சென்டிமீட்டர் ஆகும். ஆகவே இது ஐந்து சென்டிமீட்டர் ஆயின் ஏபி இவரும் ஐந்து சென்டிமீட்டராக காணப்படும். இரண்டுமே ஆரைகள். ஆகவே ஏபியானது பத்து சென்டிமீட்டராக காணப்படும். ஓஏக்கும் ஏபிக்கும் இடையிலான தொடர்பு என கேட்கப்படுகின்றது. ஓஏ என்பது ஆரையாகவும் ஏபி என்பது விட்டமாகவும் பார்க்கப்படுகின்றது. ஆரைக்கும் விட்டத்துக்கும் இடையுள்ள தொடர்பானது விட்டத்தின் அரைப்பங்கு ஆரையாகும் அல்லது ஆரையின் இரண்டு மடங்கு விட்டம் என கருதப்படும். அதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கும்போது ஏபியானது இரண்டு ஓஏ என கருதப்படும் அல்லது விட்டமானது சமன் இரண்டு தர ஆரையாகும். ஆரை என்பதாகும். ஆகவே வட்டத்தின் பகுதிகளும் வட்டம் பற்றிய செயற்பாடுகளும் எங்களுக்கு நினைவிருக்குமாக இருந்தால் இவ்வட்டம் பற்றிய வினாக்களுக்கு இலகுவாக நாங்கள் விடையளித்து கொள்ள முடியும். சுற்றளவு பரப்பளவு பற்றிய ஒரு வினாவுக்கு நாங்கள் விடையளிப்போம். இவ்வுருவின் சுற்றளவு யாது என்பது முதலாவது கேள்வியாகவும் இதன் பரப்பளவு யாது என்பது இரண்டாவது கேள்வியாகவும் பார்க்கப்படுகின்றது. சுற்றளவு என்பது எங்கு சுற்றி வர இருக்கும் நீளமாகும். இதனை நாங்கள் சுற்றி வர கூட்டும்போது எவ்வாறு பரப்படும் என்பதை நாங்கள் பலமாறு யோசிக்க முடியும். இதனை நாங்கள் ஒரு செவ்வகமாக இணைத்தெடுத்தோமாக இருந்தால் நீளத்தை இந்த இடத்திலும் இந்த நீளத்தில் அங்கே போடும்போது செவ்வகமாக காட்சி அளிக்கும். ஆயர் பத்தாக காணப்படும். இவர் இருபது, இவர் இருபது. ஆகவே சுற்றளவானது இருபது சக இருபது சக
பத்து சக பத்து நாங்கள் கூட்டும்போது 60 சென்டிமீட்டராக காணப்படும். பரப்பளவானது நாங்கள் இவற்றை துண்டுகளாக உடைக்கப்பட்டு பரப்பளவு காண வேண்டும். எமது பாடப்பரப்பிலே 2 தளவுருக்களுக்கு பரப்பளவு காணது மட்டுமே நாம் அறிந்திருக்கின்றோம். ஒன்று செவ்வகம், மற்றது சதுரம். இவற்றின் பரப்பளவுகள் நீளந்தர அகலம் என்பதால் வரைவிலக்கணப்படுத்தப்படும். ஆகவே இங்கு சதுரம் செவ்வகம் போன்ற உரு காணப்படாமல் வேறு ஒரு வடிவத்திலே இங்கு ஒரு உருவானது வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே இதன் பரப்பளவை காண்பதற்கு நாங்கள் இவற்றை வகுத்து பிரித்து எடுத்துக்கொள்வோம். இதனை ஏ என்றும் இதனை பி என்றும் நாங்கள் கூறுவோம். ஏயின் பரப்பளவு, ஏயின் பரப்பளவானது இது 3 சென்டிமீட்டராக காணப்படுவதால் ஏயின் பரப்பளவானது மொத்தமாக 20 சென்டிமீட்டர். இந்த 3 சென்டிமீட்டரை நாங்கள் அகற்றப்படும் போது, 3 சென்டிமீட்டர் அகற்றப்படும் போது இந்நீளமானது 17 சென்டிமீட்டர் பரப்படும். ஆகவே ஏயின் பரப்பளவானது 17 × 3 = 51 சென்டிமீட்டர் ஆகும். பியின் பரப்பளவானது அதன் நீளம் 10 சென்டிமீட்டர் அகலம் 3 சென்டிமீட்டராக காணப்படுகின்றது. ஆகவே 10 × 3 காணப்படும். ஆகவே 30. ஆகவே உருவின் பரப்பளவு 81 சென்டிமீட்டர் வர்க்கமாகும். ஆகவே நாங்கள் இந்த தளவுருக்களுக்கு பரப்பளவு காணும்போது அவற்றின் துண்டங்களாக சதுரங்களாகவும் செவ்வகங்களாகவும் வேறுபடுத்தி அவற்றை காணும்போது நாங்கள் இலகுவாக காண முடியும். இங்கு மற்றமொரு வினா தரப்பட்டுள்ளது. சுருக்குக 11.7 × 6.32 நாம் கழிக்க வேண்டும். ஆகிய 11.7 × 6.321 இவற்றுக்கு நீங்கள் பூஜ்ஜியம் இட்டுக்கொள்ள முடியும். ஆகவே நாங்கள் 9 7 3 5 ஆகவே இதன் விடை 5.379. நாங்கள் கழிக்கும் போது இடப்பெருமானங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். இங்கு 1 × 100, 10 × 100, 100 × 100 என்பவற்றை நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டும். இங்கு 1 × 7, இங்கு 1 × 3. ஆகவே 7 × 3 நாங்கள் நேருக்கு எழுதி கொள்ள வேண்டும். ஒரு எண்ணை நீங்கள் நேருக்கு எழுதி கொண்டீர்களாக இருந்தால் ஏனைய எண்களை எழுதுவது சுலபமாகும். இவற்றை நாங்கள் பெருக்குவதற்கு நாங்கள் முதல் தசம எண்களை நாங்கள் பெருக்கும்போது ஒரு விடயத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். தசம புள்ளி இல்லாமல் அவ்வெண்களை பெருக்கி அதன் பின்னர் தசம புள்ளி இட வேண்டும். தசம புள்ளி இல்லாமல் பெருக்கும்போது 48 × 2 பெருக்கும்போது 96 பெறப்படும். இப்போது நீங்கள் தசம புள்ளி இட்டுக் கொள்ள வேண்டும். இங்கு விடையில் காணப்படும் 2 இலக்கத்துக்கும் இங்கு விடையில் கணக்கில் காணப்படும் 1 இலக்கம் காணப்படுகின்றது. இங்கு 2 இலக்கம் 1 இலக்கம் மொத்தமாக நீங்கள் 3 இலக்கம் தள்ளி குத்துவிட வேண்டும். இங்கு 2 இலக்கம் இருக்கின்றாவை பூஜ்ஜியம் விட்டு நாங்கள் 0.096 என குறிப்பிட முடியும். விடையில் உள்ள தசம வரவ புள்ளிகள் எண்ணிக்கையும் கணக்கிலுள்ள தசமத்துக்கு வலப்பக்கம் உள்ள புள்ளிகள் எண்ணிக்கையும் சமனாக காணப்பட வேண்டும். இங்கு 3 காணப்படுகின்றது, இங்கு 3 காணப்படுகின்றது. இங்கு ஒரு முக்கோணி தரப்பட்டுள்ளது. இம்முக்கோணிலே அவற்றின் பெயர்களை இடுவது சம்பந்தமாக வினாக்கள் வினப்பட்டுள்ளது. செங்கோண முக்கோணி என்பது ஒரு கோணம் செங்கோணமாக காணப்படும் முக்கோணியானது செங்கோண முக்கோணியாக கருதப்படும். அந்த வகையில் பார்க்கும்போது ஏபிசி என்பது ஒரு செங்கோண முக்கோணியாகும். இங்கு ஏபிசி என்னும் கோணமானது செங்கோணமாக காணப்படுகின்றது. அவைதான் செங்கோண முக்கோணியாக பார்க்கப்படுகின்றது. சமனில் பக்க முக்கோணி ஒன்றை வரைய கேட்டிருக்கின்றார்கள். சமனில் பக்க முக்கோணி என்பது 3 பக்கங்களும் வெவ்வேறு நீளங்களை உடைய முக்கோணியானது சமனில் பக்க முக்கோணி. முக்கோணிகளை நாங்கள் 2 வகையாக பார்க்க முடியும். 1 பக்கங்களின் அடிப்படையில், கோணங்களின் அடிப்படையில். பக்கங்களின் அடிப்படை சமபக்க முக்கோணி, சமனில் பக்க முக்கோணி, இருசமபக்க முக்கோணி என காணப்படுகின்றது. கோணங்களின் அடிப்படையில் குறுங்கோண முக்கோணி, செங்கோண முக்கோணி, விரிகோண முக்கோணி என காணப்படுகின்றது. ஆகவே சமனில் பக்க முக்கோணி என்பது 3 பக்கங்களும் வெவ்வேறு நீளங்களையுடைய முக்கோணியானது சமனில் பக்க முக்கோணியாகும். ஆகவே இங்கு காணப்படும் ஏபிசியானது பக்கங்களின் அடிப்படையில் ஒரு சமனில் பக்க முக்கோணியாகும், கோணங்களின் அடிப்படையில் ஒரு செங்கோண முக்கோணியாகும். ஆகவே முக்கோணிகளை நாங்கள் 2 பெரும் வகையாக பார்க்க முடியும். பக்கங்களின் அடிப்படையிலும் பார்க்க முடியும், கோணங்களின் அடிப்படையிலும் பார்க்க முடியும். ஒழுங்கான பல்கோணி ஒன்றை பெயரிடுமாறு கேட்கப்பட்டுள்ளது. ஒழுங்கான பல்கோணியை பெயரிட முதல் ஒழுங்கான பல்கோணி பற்றிய தெளிவும் விளக்கம் எமக்கு இருக்க வேண்டும். ஒழுங்கான பல்கோணி என்பது 3 தரப்பட்ட பல்கோணியின்
பக்கங்களும் கோணங்களும் சமனாக காணப்படுமாயின் அது ஒழுங்கான பல்கோணியாகும். சமபக்க முக்கோணியை நீங்கள் கருதினால் சமபக்க முக்கோணி மூன்று பக்கங்களும் சமனாக காணப்படும். மூன்று பக்கங்களும் சமனாக காணப்படுவதால் கோணங்களும் சமனாக காணப்படும். ஆகவே இது ஒரு ஒழுங்கான பல்கோணியாகும். அவ்வாறு பார்க்கும்போது இங்கு ஒழுங்கான பல்கோணியானது ஏ டி சி வரைவிலக்கணப்படுத்தலாம். ஏடிசி எது குறிக்க முடியும்? ஏடிசி மூன்று பக்கங்களும் ஒழுங்காக காட்டப்பட்டு சமனாக காட்டப்பட்டுள்ளது. ஆகவே இங்கு ஏடிசி என்பது ஒரு ஒழுங்கான பல்கோணியாகும். இதன் மூன்று பக்கங்களும் சமனாக காணப்படுகின்றது, மூன்று கோணங்களும் சமனாக காணப்படும். ஆகவே பல்கோணிகள் பற்றிய பாடத்தில் நாங்கள் இந்த வினாக்களுக்கு விடையளித்திருக்கின்றோம். அடுத்த வினாவுக்கு நாங்கள் செல்வோம். பின்வரும் தொடைகள் பற்றி நாங்கள் கருதும் எண்களை பற்றி கவனிப்போம். இங்கு தொடைகளிலே நாங்கள் பார்க்கப்படுகின்ற விடயங்கள், முதல் தொடைகளிலே தரப்பட்ட தொடை குறியீட்டில் தரப்பட்ட விடயங்களை நீங்கள் முதலில் மூலகங்களாக எழுதி கொள்ள வேண்டும். மூலகங்களாக எழுதுவது என்றால் ஏ 15 குறைந்த முதன்மை எண்கள், 2, 3, 5, 7, 11, 13 என்பனவா? இவை 15 குறைந்த முதன்மை எண்களா? அதேபோன்று 15 குறைந்த ஒற்றை எண்கள் பி 15 குறைந்த ஒற்றை எண்கள் 1, 3, 5, 7, 9, 11, 13 ஆ. சி வானவில்லின் நிறங்கள், வானவில்லிலே 7 நிறங்கள் காணப்படுகின்றன. இந்த நிறங்களின் தொடைகளாக எழுதும்போது அதன் முதல் எழுத்துக்களை நீங்கள் எழுத முடியும். அவ்வாறு பார்க்கும்போது முதல் எழுத்துக்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் வி வயலட், ஐ இண்டிகா கருநீலம், பி ப்ளூ, ஜி கிரீன், ஓ ஒரேஞ்ச், Y ஜெலோ ஆர் ரெட். இது வானவெளியில் 7 நிறங்கள் காணப்படும். இந்த 7 நிறங்களும் ஒழுங்குமுறையில் எழுதப்பட்டுள்ளது. இதனை நீங்கள் தமிழிலும் எழுதி கொள்ள முடியும், முதல் எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதி கொள்ள முடியும், அல்லது நீங்கள் முழுமையாக கூட எழுதி கொள்ள முடியும். அதில் ஒரு பெரிய பிரச்சனை காணப்படவில்லை. ஒவ்வொரு தொடைகளை நாங்கள் வெண்ணுருவில் காட்ட வேண்டும். தொடைகளை நாங்கள் முதலில் இங்கு நீங்கள் பார்த்தீர்களாயிருந்தால் இத்தொடையானது விவரித்து காட்டப்பட்டுள்ளது, அதன் பின்னர் மூலகங்களாக எழுதப்பட்டுள்ளது, அதன் பின்னர் நாங்கள் இவற்றை வெண்ணுருவில் காட்ட வேண்டும். ஆகவே வெண்ணுருவில் காட்டும்போது நீங்கள் வட்டத்தில் இவ்வாறு காட்ட வேண்டும். தொடை ஏ இதே 2, 3, 5, 7, 11, 13 காணப்படுகின்றது. தொடை பியிலே 1, 3, 5, 7, 9, 13 காணப்படுகின்றன. தொடை சியிலே பானவில்லி நிறங்கள் என்ற விடயத்திலே வி ஐ பி ஜி ஓ ஒய் ஆர் ஜியோர் இவ்வாறு வெண்ணுருவிலே காட்டப்பட்டுள்ளது. இவற்றின் முதலிமைகள் என நாங்கள் கேட்கப்பட்டால் இவற்றின் முதலிமைகளை எழுதும்போது மிக முக்கியமான இடத்துகளில் முதலிமைகள் நம்பர் ஆஃப் ஏ, இங்கு 6 இலக்கங்கள் காணப்படுகின்றன. ஆகவே இதன் முதலிமை 6 ஆகும். இங்கு 7 இலக்கங்கள் காணப்படுகின்றன, குறைந்த ஒற்றை எண்கள் 15 குறைந்த ஒற்றை எண்கள். ஆகவே நம்பர் ஆஃப் பி ஆனது 7 ஆக கருதப்படுகின்றது. நம்பர் ஆஃப் சி ஆனது வானவில்லின் நிறங்கள், இங்கு அதுவும் 7 நிறங்கள் காணப்படுவதால் அதில் உள்ள நிறங்களின் எண்ணிக்கை 7 ஆகும். ஆகவே இவ்வாறு நாங்கள் தொடை குறிப்பீட்டில் 3 வகையாக நாங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட முடியும். விவரத்து காட்டல், மூலகங்களாக காட்டல், வெண்ணுருவில் காட்டல் என்பனவா? கடந்த 2 தவணையிலே கற்ற விடயங்கள் பற்றிய பயிற்சியாக உங்களுக்கு அமைந்திருக்கும். இங்கு பகுதி 2 பரப்பளவு, தொடைகள், அதைத் தொடர்ந்து வட்டம்,
போன்ற பகுதிகளிலே மீட்டல் வினாக்களாகவும் அனைத்து பாடங்களிலும் இருக்கக்கூடிய பகுதியொன்று வினாக்களை கொண்டதாகவும் அமைந்திருக்கின்றது. கடந்த இரண்டு வினாத்தாளிலே இன்னும் 50 மேற்பட்ட பகுதியொன்று வினாக்களை அவதானித்திருந்தோம். இந்த பகுதி மூன்றாவது வினாத்தாளிலும் 20 மேற்பட்ட வினாக்களை நாங்கள் இங்கு கற்றிருக்கின்றோம். ஆகவே கிட்டத்தட்ட நாங்கள் 75 மேற்பட்ட பகுதியொன்று வினாக்களை இதனூடாக அறிந்திருக்கின்றோம். கடந்த தவணையிலே நீங்கள் கற்ற விடயங்கள் இதனூடாக உங்களுக்கு மீட்டப்பட்டிருக்கும். அந்த இரண்டு தவணைகளிலும் தவறவிடப்பட்ட பல விடயங்கள் இதனூடாக உங்கள் ஞாபகத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கும். அது மட்டுமல்ல, மறந்த விடயங்களை நீங்கள் இதனூடாக ஞாபகத்தில் கொண்டு வந்திருக்க முடியும். ஆகவே இந்த கடந்த தவணையில் இடம்பெற்ற விடயங்களை மீட்டுவதனூடாகவும் எதிர்வரும் தவணையில் நடக்கக்கூடிய பாடங்கள் பற்றி அழகூடாக மீண்டும் பல பேப்பர்களை பல வினாத்தாள்களை செய்வதனூடாகவும் நீங்கள் இந்த கணிதத்திலே வரக்கூடிய வினாக்களுக்குரிய விடைகளை தெளிவாகவும் ஆணித்தரம் ஆகவும் விடை எழுவதற்கு இவ்வாறான வினாத்தாள்கள் உங்களுக்கு உந்துதலாகவும் உதவியாகவும் இருக்கும் என்று கூறி உங்கள் வந்து விடைபெறுகின்றேன். உங்கள் ஆசிரியர் பாத்திஷோகுமார்.